ஹலோ நண்பர்களே, வெல்கம் டு லோஷா மீடியா சேனல். மை நேம் இஸ் ரவி சங்கர். இந்த வீடியோ நீங்கள் பார்க்க போகிற ஒரு முக்கியமான டாபிக் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃபர்னஸ் ஆயில் பாய்லரை பற்றி பார்க்க போகிறோம். ஓகேங்களா? அதுக்கு முன்னாடி என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அவங்க டாப்பிக்குள்ளே போயிடலாம். ஓகே, ஃபர்னஸ் ஆயில் பாய்லர்னா என்ன? ஆல்ரெடி நான் பாய்லரை பற்றி பேசிக்ஸ் போட்டிருப்பேன். நிறைய பேர் அதில் ஃபர்னஸ் ஆயில் பாய்லரை பற்றி கேட்டிருந்தாங்க. அது இல்லைன்னா டீசல் பாய்லர். ஓகே, ஆயில் பாய்லர் இல்லை டீசல் பாய்லர்னு சொல்லுவாங்க. ஓகே, இண்டஸ்ட்ரீஸில் ஒரு 2-3 வகையான பாய்லர்ஸ்லாம் இருக்குது. பிரிகேட் பாய்லர்ஸ் இருக்குது, அப்புறம் பார்த்திங்கன்னா வுட் பாய்லர்ஸ் இருக்குது, அப்புறம் கோல் பாய்லர்ஸ் இருக்குது, அதே மாதிரி ஆயில் ஃபயர்டு பாய்லர்ஸ். இதெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த கோல், ஃபர்னஸ் ஆயில், டீசல், அப்புறம் பிரிகேட், இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஃபியூல்ஸ்னு சொல்லுவாங்க. டிஃப்ரெண்ட் ஃபியூல்ஸை யூஸ் பண்ணி பாய்லரை ஃபயர் பண்ணுவாங்க. ஓகே, பாய்லர்னால் என்ன? பேசிக்காக ஆல்ரெடி ப்ரீவியஸ் வீடியோவில் நீங்கள் ஒரு வீடியோ இருக்குது பாருங்கள். ஓகே, பாய்லர்னால் என்ன? பாய்லர்னு ஒரு ப்ரெஷர் வெசல். பாய்லரை யூஸ் பண்ணி நம்ம ஸ்டீமை ஜென்ரேட் பண்ண போகிறோம். ஓகேங்களா? அந்த ஸ்டீம் ஜென்ரேட் பண்ணிவிட்டு அந்த ஸ்டீமை நம்ம சம் ப்ராசஸ்க்கு யூஸ் பண்ண போகிறாங்க. நிறைய ப்ராசஸ் யூஸ் பண்ணலாம். ரெஃப்ரிஜரேஷனில் இருக்கிற ஒரு ப்ராசஸ் யூஸ் பண்ணலாம். அமோனியா அப்சார்ப்ஷன் ரெஃப்ரிஜரேஷன் சிஸ்டம் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, பார்த்தீங்களா? அந்த மாதிரி சிஸ்டமில் ஸ்டீமை யூஸ் பண்ணி நம்ம ரெஃப்ரிஜரண்ட்டை ஹீட் பண்ணுறது, இதெல்லாம் பண்ணுவாங்க. அதே மாதிரி ப்ராசஸ் ஏதாவது ஃபுட்டை குக் பண்ணுறதுக்கு, அதே மாதிரி சப்போஸ் நீங்கள் காஃபி மேனுஃபேக்சரிங் பிளான்ஸ்லாம் பார்த்திங்கன்னா ஸ்டீமை யூஸ் பண்ணி ஹீட் பண்ணுவாங்க. அதே மாதிரி ரப்பர் இண்டஸ்ட்ரி, டயர் இண்டஸ்ட்ரீஸ்லாம் பார்த்திங்கன்னா ஸ்டீமை யூஸ் பண்ணி டயரை க்யூர் பண்ணுவாங்க. ஸோ நமக்கு மோர் தேன் எனர்ஜி, நிறைய எனர்ஜி வேணும், ஹீட்டு ப்ளஸ் எனர்ஜி வேணும் அப்படிங்கும்போது இந்த ஸ்டீம் பிக்சருக்குள்ளே வந்துடும். ஓகே, இந்த ஸ்டீமை ப்ரொடியூஸ் பண்ணணும் அப்படின்னாலே நம்மளுக்கு வாட்டர் தேவை. ஸோ இந்த வாட்டரை நான் ஏதாவது ஒரு ட்ரம்மில் போட்டு நான் கொதிக்க வைப்பேன். கொதிக்க வச்சேன்னா எனக்கு மோர் தென் பாயிலிங் பாயிண்ட் தாண்ட வாட்டரோட பாயிலிங் பாயிண்ட் தாண்ட அது ஃபேஸ் சேஞ்ச் ஆகிடும். சரிங்களா? அந்த ஃபேஸ் சேஞ்ச் ஆகிறது தான் பார்த்திங்கன்னா லேட்டன்ட் ஹீட்னு சொல்லுவாங்க. அந்த லேட்டன்ட் ஹீட் மூலிமா நம்ம கிடைக்கக்கூடிய ஒரு விஷயம் தான் ஸ்டீம். ஓகே, லேட்டன்ட் ஹீட் மூலிமா இல்லை, அந்த ஃபேஸ் சேஞ்சை தான் சொல்லுவாங்க லேட்டன்ட் ஹீட் ஆஃப் வேப்பரைசேஷன் சொல்லுவாங்க. அந்த இடத்துல தான் லிக்விட்லேருந்து வேப்பராக மாறும். ஸோ அந்தளவுக்கு வாட்டரை ஹீட் பண்ணுறது தான் இந்த பாய்லருடைய வேலை. ஹீட் பண்ணுறது மட்டும் கிடையாது, ஹீட் பண்ணி ஸ்டீமை ஜென்ரேட் பண்ணுறது தான் இந்த பாய்லருடைய வேலை. நீங்கள் என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னா, இப்போ இந்த பாய்லர் நீங்கள் இப்போ இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருப்பீங்க. ஒரு பாய்லருக்கு நார்மலாக இந்த ஃபர்னஸ் ஆயில் டீசல் பாய்லர் பார்த்தீங்கன்னா ஃபயர் டியூப் பாய்லர்ஸாக இருக்கும். ஓகே, ஃபயர் டியூப் பாய்லர்ஸ் அப்படின்னா ஃபர்னஸில் ஒரு ட்ரம் எடுத்துக்கலாம். அந்த ட்ரம்மில் பார்த்திங்கன்னா ஒரு ஃபர்னஸ் இருக்கும், ஒரு பைப் இருக்கும். அந்த பைப்பில் நான் ஹீட்டு ஒரு பர்னரை யூஸ் பண்ணி அந்த பர்னர்லேருந்து ஃப்ளேம் கொடுப்பேன். அந்த ஃப்ளேம் கொடுக்கும்போது உள்ள அந்த ஃபர்னஸ் இருக்குது பார்த்திங்களா, நல்லா ஹீட் ஆகிடும். ஸோ அதை சுற்றி நான் வாட்டரை வைக்க போகிறேன். அந்த வாட்டரை வச்சேன்னா என்ன ஆகும்னா வாட்டர் நல்லா ஹீட் ஆகும். ஓகே, இப்போது வாட்டர் நான் பேசிக்காக ஒரு வால்யூம்குள்ளே ஒரு டேங்க்குள்ளே வச்சுட்டு நடுவில் ஒரு பைப்பை வச்சு அதில் ஃப்ளேம் ஹீட்டை கொடுக்கும்போது வாட்டர் ஹீட் ஆக கொஞ்சம் டைம் ஆகி அதுக்கப்புறமா ஸ்டீம் ஜென்ரேட். அதுக்காக என்ன பண்ணுவேன் அப்படின்னா, இந்த ஃப்ளேம் பார்த்திங்கன்னா இந்த ஃப்ளேமை போயிட்டு அந்த ஹாட் கேஸஸ் போயிட்டு அந்த ஃப்ளேம் கேஸஸ் போயிட்டு மறுபடியும் ரிட்டன் சின்ன டியூப்ஸ் மூலிமா நான் மறுபடியும் ரிட்டன் வர வைக்கும்போது நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, கிராஸ் செக்ஷன் ஏரியா, வாட்டரோட கிராஸ் செக்ஷன் ஏரியா குறைக்க போகிறேன். குறைச்சி நான் தண்ணி எல்லா இடத்துலையும் எல்லா பைப்லேயும் பட்டு சீக்கிரமாக பாயில் ஆகிறதுக்காக ட்ரை பண்ணி வைக்க போகிறேன். இந்த மாதிரி வைக்கிறது ஃபயர் டியூப் பாய்லர்ஸ்னு சொல்லுவாங்க. நான் வாட்டரோட குவான்டிட்டி அந்த டேங்க்கில் டிஃப்ரெண்ட் பைப்ஸை செட் பண்ணி, ஓகே, நிறைய பைப்ஸை செட் பண்ணி அந்த ஹாட் கேஸஸை உள்ளேயே சர்க்குலேட் பண்ண போகிறேன். தான் ப்ராசஸ்ன்னு சொல்லுவாங்க. அப்படி சர்க்குலேட் பண்ணுறதுனால என்ன ஆகுதுன்னா, வாட்டர் ட்ரம்மில் இருக்கிற வாட்டர் நல்லா சீக்கிரமாக பாயில் ஆகிட்டு உங்களுக்கு ஸ்டீம் ஜென்ரேஷன் வரும். சரிங்களா? இந்த ஸ்டீமை யூஸ் பண்ணி எல்லாம் எடுத்துகிட்டு போய் எல்லா ப்ராசஸ்க்கும் நம்ம தேவையான ப்ராசஸ்க்கெல்லாம் யூஸ் பண்ணிக்க போகிறாங்க. டிஃப்ரெண்ட் ஃபுட்டில் ஃபுட் ப்ராசஸ்க்கு யூஸ் பண்ணுவாங்க. அதே மாதிரி டயர் இண்டஸ்ட்ரியில் க்யூரிங் யூஸ் பண்ணுவாங்க. அதே மாதிரி ரெஃப்ரிஜரேஷனில் நான் சொன்ன மாதிரி அமோனியாவை ஹீட் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுவாங்க. இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் ப்ராசஸ் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ ஸ்டீம் இட்ஸ் எனர்ஜி. ஓகே, இட்ஸ் எனர்ஜி. அந்த எனர்ஜியை நான் யூஸ் பண்ணிக்க போகிறேன். ஹீட் எனர்ஜி யூஸ் பண்ணிவிட்டு ஹீட் ப்ளஸ் ப்ரெஷர் இந்த ரெண்டும் யூஸ் பண்ணி நான் ஏதாவது ப்ராசஸ் பண்ண போகிறது தான் இந்த பாய்லர்ஸ். ஓகே, பாய்லர் கன்ஸ்ட்ரக்ஷன் தான் பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஓகே, பிரிகேட் பாய்லர்ஸ், FBC பாய்லர்ஸ், ஃப்ளூயிடைஸ்ட் பெட் கம்பக்ஷன் பாய்லர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு IDF ஃபேன்ஸ்லாம் யூஸ் பண்ணுவாங்க. அது மாதிரி டிஃப்ரெண்ட் பாய்லர் டைப்ஸ் இருக்குது. பட் ஃபர்னஸ் ஆயில் பாய்லர் என்பது இட்ஸ் எ காம்பேக்ட் பாய்லர்ஸ். நிறைய இடத்துல ஷிப்ஸில் யூஸ் பண்ணுவாங்க. நிறைய சின்ன கம்பெனிஸ் யூஸ் பண்ணுவாங்க. டன்னேஜ் கம்மியாக இருக்கும். இந்த மாதிரி பாய்லர்ஸ்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு டன்னேஜ் ரொம்ப கம்மியாக இருக்கும். ஒரு 12 டன், மேக்ஸிமம் 6லேருந்து ஒரு 10-12 டன் வரைக்கும் இந்த மாதிரி பாய்லர்ஸ் யூஸ் பண்ணுவாங்க. அதுக்கு மேலே போது ஸ்டீம் வால்யூம் அதிகமாகுது, ஸ்டீம் கன்ஜம்ஷன் நிறைய இருக்குது அப்படின்னும் போது
கோல் ஃபயர்டோ இல்லை பிரிகேட் ஃபயர் பாய்லர்ஸோ கொண்டு யூஸ் பண்ணுவாங்க. சரிங்களா? இந்த மாதிரி தான் டைப்ஸ்லாம் நிறையா இருக்கும். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க பார்த்தீங்களா, இந்த வீடியோ இந்த பேக் சைடில் ஒரு வீடியோ பிளேயர் வந்து இந்த பாய்லர் தான் வந்து ஃபர்னஸ் ஆயில் பாய்லர். ஓகே, அதோட பேசிக் பார்ட்ஸ் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஷெல் இருக்கும். அந்த ஷெல் அந்த ட்ரம்முன்னு சொல்லுவாங்க. அந்த ட்ரம்மில் தான் வாட்டர் வந்து ஃபில் பண்ணுவாங்க. இந்த ட்ரம்முக்கு பார்த்திங்கன்னா நடுவில் ஒரு ஃபர்னஸ் சாம்பர் இருக்கும். அந்த ஃபர்னஸ் சாம்பர் வந்து உள்ளே வந்து கேஸ், அந்த ஃப்ளூ கேஸஸ் ஹீட்டை வந்து உள்ளே இந்த ஃபர்னஸ்குள்ளே தான் வந்து நம்ம ப்ளோ பண்ண போகிறோம். அதுக்கு நம்ம தேவையானது வந்து முக்கியமாக எரிபொருள் தான் வந்து ஃபர்னஸ் ஆயில் ஆர் டீசல் யூஸ் பண்ண போகிறோம். அதே மாதிரி இந்த எரிபொருள் கிடச்சிச்சு, அதே மாதிரி நான் வந்து ஸ்டீமை அந்த வாட்டரை ஹீட் பண்ணோம் அப்படின்னா எனக்கு ஒரு பர்னர் வேணும். ஸோ அதை ஒரு பர்னரை யூஸ் பண்ண போகிறோம். அந்த பர்னர்ஸ் தான் வந்து ஆல்ரெடி ஒரு வீடியோவில் கூட பார்த்துருக்கீங்க. அந்த பர்னரை யூஸ் பண்ணி நான் வந்து இந்த ஃபியூலை யூஸ் பண்ணி நான் உள்ளே வந்து ஃபயரிங் பண்ண போகிறேன். இந்த ஃபயர் தான் வந்து உள்ளே போய் வாட்டரை வந்து ஸ்டீமாக மாற்ற போகுது. சரிங்களா? ஓகே, இப்போது இந்த பாய்லர் அப்படின்னு சொல்கிறோன்னா அப்படின்னா ப்ரெஷர்னு சொல்கிறோம், ஹீட்னு சொல்கிறோம். ஸோ இதுக்கு வந்து சேஃப்டி டிவைசஸ் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ இந்த சேஃப்டி டிவைசஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பாய்லரோட மவுண்டிங்னு சொல்லுவாங்க. சரிங்களா? பாய்லரோட மவுண்டிங்ஸ் தான் வந்து சேஃப்டி டிவைசஸ். என்னென்ன இருக்குன்னா, பாய்லரில் ப்ரெஷர்லாம் இருக்குன்னா ப்ரெஷர் கேஜஸ் வேணும், கண்டிப்பாக சேஃப்டி வால்ஸ் வேணும், ஃபியூசிபிள் ப்ளக்ஸ் இருக்கணும். ஓகே, எல்லாமே இந்த மாதிரி இருக்கிறது தான் வந்து மவுண்டிங்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா இட்ஸ் சேஃப்டி டிவைசஸ். ஆக்சசரிஸ்னு சொல்லுவாங்க. ஆக்சசரிஸ்னு வரும்போது ஃபீட் பம்ப்ஸு, அதுக்கு தேவையான ஆக்சசரிஸ் ஃபீட் பம்ப்ஸ் இருக்கும். அதுக்கு இந்த ஆக்சசரிஸ் எல்லாம் இப்போ நார்மல் பெரிய பெரிய பாய்லர் எடுத்துன்னு வச்சுக்கோங்களேன், எக்கனாமைசர்ஸ், ஃபீட் பம்ப்ஸ் நிறைய இருக்குது. அந்த மாதிரி டிஃப்ரெண்ட் ஆக்சசரிஸ் போய் பண்ணி ஒரு மொபைல் ஃபோன் எடுத்துக்கோங்க. மொபைல் ஃபோனில் ஆக்சசரிஸ் என்ன, சார்ஜர், அப்புறம் சிம் எஜெக்டர், இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க பார்த்து இதெல்லாம் ஆக்சசரிஸ். ஸோ இந்த மாதிரி பாய்லர் இயங்க வைக்கிறதுக்கு தேவையான விஷயங்கள் எல்லாமே வந்து ஆக்சசரிஸ் வந்துடும். பட் பாய்லரில் இருக்கிற சேஃப்டி மெஷர்ஸ் எல்லாமே பார்த்துக்கிறது எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு மவுண்டிங்ஸ் சொல்லுவாங்க. சரிங்களா? இப்போ நீங்கள் இந்த ஓவர்வியூ அந்த பாய்லர் பார்த்துட்ருப்பீங்க. இதுதான் வந்து இப்படி தான் இருக்கும் பாய்லர். இட்ஸ் நாட் ஏ காம்ப்ளிகேட். நீங்கள் வந்து பார்க்க வந்து பாய்லர்ஸ்னாலே பெரிய காம்ப்ளிகேட் நினைப்பீங்க. நீங்கள் சைஸு கூட ஆக்சசரிஸ் இன்க்ரீஸ் ஆகிட்டே போகும். அப்போ தான் வந்து உங்களுக்கு பாய்லர் வந்து ரொம்ப காம்ப்ளிகேட்டாக தெரியும். இப்போ பவர் பிளான்ட்ஸ்லாம் போனீங்கன்னா ஸ்டீம் ஜென்ரேஷன் நிறைய தேவை, ஹை ஸ்டீம் தேவை, அதே மாதிரி சூப்பர் ஹீட்டட் ஸ்டீம் தேவை. அந்த மாதிரி சூப்பர் ஹீட்டட் ஸ்டீமில் எல்லாம் தேவைப்படுற பாய்லர்ஸ்லாம் வந்து எதுக்காக அப்படின்னா டர்பைன்ஸை வந்து ரன் பண்ணுறதுக்காக. சரிங்களா? பட் இந்த மாதிரி இண்டஸ்ட்ரியல் பாய்லர்ஸ்லாம் நார்மலான ஒரு டெம்பரேச்சர் 220 to 230 டிகிரிஸ் டெம்பரேச்சரில் இருக்கும். அதே மாதிரி ப்ரெஷர்னு பார்த்திங்கன்னா ஒரு 16 to 20 பார் ப்ரெஷர் வரைக்கும் மெயின்டைன் பண்ணுவாங்க. இந்த மாதிரி பாய்லர்ஸை தான் வந்து உங்களுக்கு ஃபர்னஸ் ஆயில் பாய்லர்ஸ்னு சொல்லுவாங்க. முக்கியமாக இதில் வந்து ரொம்ப சூப்பர் ஹீட் ஸ்டீமெல்லாம் இருக்காது, ஆனால் கொஞ்சம் ட்ரை சேச்சுரேட்டட் ஸ்டீமாக வந்து நமக்கு கிடைக்கும். சரிங்களா? ஐ திங்க் இந்த ஓவர்வியூ உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். புரிஞ்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.